வீடியோ எடுத்துட்டு வீடியோ நாலு பக்கம் கவர் பண்ணது அங்க வர சாலை ஒண்ணுமே தெரியலடா அடி ஏறா எடுத்தா வரும் அடிடா வரடா போ நடுவுல வந்துட்டாங்க எடு எடுக்காம வரும் எட்ரா பரவாயில்ல உனக்கு போ நடுவுல திரும்பி வந்திருப்பான் நீ எடுக்கிறதே கேவலமா எடுத்தா குடு என்னடா ஒரு ஃபோக்கஸே தாவல நீ கரெக்ட்டா எடுக்கணும் நீ நடுவுல கூர் போடு நான் நிக்கிறேன்டா அப்படியே பட்டு பட்டுன்னு எடு அப்படிதான் எடுக்கணும் நீ இருட்டுல என்ன குத்து மதிப்பா ஃபோக்கஸ் பண்ணி ஜூம் பண்ணி எடுப்பாங்க என்னோட தம்பியா நீ அப்படி வரும்போது ஒரு ஸ்னாப் வரும் இப்படி நீங்க ஆட்டோமேட்டிக் ஆச்சுன்னா வரும்டா அதுவே நேரா போச்சு நடுவுல வந்துட்டான் இல்ல இருக்கா நீயும் இருக்க என்ன வண்டி அடிச்சிட்டு இருக்க உன்ன வண்டி அடிச்சிட்டு இருக்கேன்டா வீடியோ எடுத்துட்டு இருக்காடா அவன் விஜய் கமான் அவன் வீடியோ எடுத்து நீ பாரியா கூட லட்சுமி வா இல்ல அவவே ராசகர்ல இடி போய் டேய் என்ன சொல்லலாம் டேய் கட்டில பிடிக்க எப்படி பிடிச்சு எப்படி பிடிச்சு டேய் அசிங்கமா இருக்கடா டேய் நம்மளுக்குள்ள தான் இல்லடா கட்டில ராசை விட மாட்டறானுங்கடா சுத்து போட்டு கட்டில டிக்கி வடிங்கடா டேய் இதா ஐடிக்கு தான் உங்களுக்கு லட்சுமி பேர் ஃபுல் புத்துணர்ச்சியோட இருக்கறான் ஏய் கைப்புடா சம காமெடியா இருக்கானல பாக்க முடியல ஒருத்தர் ஏத்தி விட்டு கண்டுபிடிச்சே
பாண்டி ஃபுல் மூட்ல இருக்கான். பாண்டி ஏய் நோ பாண்டி அதிகிது பாண்டி லட்சுமி பயங்கர பாண்டி இப்பதான்